நாளை 8 மாவட்டங்களில் மிக கனமழையும் 14 மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நாளை நம் தமிழகத்தில் கனமழையானது வெளுத்து வாங்க போதும் பார்த்தீங்கன்னா நமது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதோடு மட்டும் இல்லாமல் சுமார் 8 மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கையும் சுமார் 14 மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கை தற்போது விடுத்துள்ளார்கள். இதன் காரணமாக நாளை ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கு. ஸோ அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எல்லா டக்கு தெரிஞ்சுக்கணும் நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லீவ் அப்டேட்ஸ் உடனே கொண்டு தெரிஞ்சுக்க கீழே நம்ம டெலிகிராம் மற்றும் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்கு, போயிட்டு உடனே ஜாயின் பண்றேங்க. சரி வாங்க, நாளைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் லீவ் ஆனது விடுவதற்கு வாய்ப்பு ரொம்பவே இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி தற்போது பிரேக்கிங் நியூஸ், நாளை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி நாளைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் லீவ் விட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளை மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியின் சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை விடுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் நமது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இரவில் கனமழையானது பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமது பாலச்சந்திரன் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இதோடு மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு காற்று சுழற்சியானது தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கண்டிப்பாக மேலும் 2 வாரங்களுக்காவது கனமழை நீடிக்கும் என்று நமது வெதர் ரிப்போர்ட் ஆய்வாளர்கள் அறிவித்துள்ளார்கள். இதனால நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, நாளைக்கு பல மாவட்டங்களுக்கு விடுமுறை விடுவது உறுதியாக இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் டக்கு தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலுக்கு புதுசா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா லீவ் அப்டேட்ஸும் உடனே கொண்டு தெரிஞ்சுக்க கீழே நம்ம டெலிகிராம் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்கு, போயிட்டு உடனே ஜாயின் பண்ணுங்க. எல்லா அப்டேட்ஸும் டக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம், மிஸ் பண்றாதீங்க.